അപ്പം നമ്മുടെ കൂടെ இന്ന് ഈ ഒരു മഹീന്ദ്ര ബാക്കോ ലോഡർ പാൽഫിംഗറിന്റെ ഡീറ്റെയിൽ പറഞ്ഞു തരാൻ വേണ്ടി നമ്മുടെ മണികണ്ഠൻ ചേട്ടനുണ്ട്. നമസ്കാരം. இந்த மிஷினை குறித்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? நான் வந்து பிரிக் செக்டர்ல நான் போறேன் அப்படின்னா 10,000 பிளாக்ஸை நான் வந்து ப்ரொடக்ஷன் பண்றேன் பெர் டெய்லி. அவர்கிட்ட வந்து மேன் பவர் வந்து யூட்டிலைசேஷன் பார்த்தீங்கன்னா வந்து லோடிங் அன்லோடிங் பண்றதுக்கு மட்டுமே 1 hour எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம கிரேனை வந்து யூஸ் பண்றப்ப 15 minutes. இதே இதுல வந்து அட்டாச்மெண்ட்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணணும். ஸோ இந்த செக்டர்ல நீங்க பாத்தீங்கன்னா எங்கள்கிட்ட பிரிக்ஸ் இருக்கு. மேஜர் பாப்புலேஷன் லிஸ்ட் இஸ் பிரிக்ஸ். செகண்ட் ஒன் இஸ் வுட்லாக் பேப்பர் மில்ஸ். பேப்பர் மில்ஸ்ல வந்து நம்ம வந்து ஃபீடரை வச்சு நம்ம மேன் பவரை வச்சு எடுத்து போடுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ அந்த மாதிரி ஏரியாவில் நாங்கள் யூஸ் பண்ணுறது வந்து எப்சிலான்ங்கிற மிஷின்ஸ் யூஸ் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள் திஸ் டைப் ஆஃப் கிரேன்ஸ் வந்து நீங்கள் பிரிக் செக்டரில் வந்து பெர் டே வந்து 3 to 4 hours மட்டும் தான் நம்ம ஒர்க் பண்ண முடியும். என்ன ரீசன்னா லோடிங் அண்ட் அன்லோடிங் மேக்ஸிமம் பெர் டே வந்து 4 ட்ரிப் தான் அடிக்க முடியும். ஏன்னா வந்து வெஹிக்கிள் நோ என்ட்ரி இருக்குது, இது இருக்குது. அந்த மக்கள் பேசேஜ் இருக்க டைமில் வந்து அவங்களால யூட்டிலைஸ் பண்ண முடியும். அந்த இடத்துல வந்து ஒன்லி த வெயிட் கிரேன்